Hare Krishna, audio and video visible? Clear, Mataji. Okay, thank you, Ji. Hare Krishna. Vanakkam devotees, Iskconmangaluru சார்பாக எல்லா மாதாஜி அண்ட் பிரபுஜிஸ் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு தான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Day 1 இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். ப்ரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இது இஸ்கான்மங்களூரில் இருக்கிற நம்ம ராதாகிருஷ்ணா கோயிலில் இருக்குது, ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி. ஓகே, ப்ரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जन शालाकाय चक्षुषुमिलितं येन तस्मै श्री गुरवे नमः. हरे कृष्णा. வணக்கம் டிவோட்டீஸ், அன்பான காலை வணக்கம். இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்களை பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு அன்போட வரவேற்கிறேன். இஸ்கான் நிறுவன ஆச்சாரியார் ஸ்ரீலா பிரபுபாதாவின் ஆசியுடனும் இஸ்கான் மங்களூர் தலைவர் நாமநிஷ்டாதாஸ் பிரபுஜியின் ஆசீர்வாதத்துடனும் இந்த வகுப்பை தொடங்குகிறேன். பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தின் ஒரு பகுதியாகும். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த போரை பகவத்கீதை விவரிக்கிறது. இந்த நம்ம படிக்க போற பகவத்கீதையில என்ன இருக்குன்னா, முக்கியமானது அந்த போர்க்களத்துல பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த போரை பத்தி. அதை போர்ல நடக்கிறச்சே அர்ஜுனனுக்கு இவர் கிருஷ்ண பகவான் சொன்ன உபதேசம் 45 நிமிஷம் அவர் உபதேசம் பண்ணுங்கள். அதைத்தான் நம்ம இப்போ டீட்டெயில்டா 18 நாளைக்கு படிக்க போறோம். போர் தொடங்கும் முன் அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவான் அளித்த சொற்பொழிவு இது. முறையாக பகவத்கீதை படிக்க வேண்டும் என்றால் 1 வருடம் ஆகும். அதை சுருக்கமாக நான் சொல்ல போகிறேன். பகவத்கீதை 18 அத்தியாயங்கள் உள்ளன. மொத்தம் 700 ஸ்லோகங்களை கொண்டது. உங்களிடம் பகவத்கீதை புஸ்தகம் இருந்தால் அதில் படியுங்கள், இல்லை என்றால் புக்கிலும் படிக்கலாம். புத்தகம் வேண்டும் என்றால் இஸ்கான் www.iskconmangaluru.com. இஸ்கான் ஸ்பெல்லிங் ISKCON போடுங்க. ISKON போட்டுறாதீங்க. KON போட்டால் அது வேற ஒரு சைட்டுக்கு போயிடும். அதனால் ISKCON.com. ISKCON மங்களூரு MANGALURU அந்த இதுக்கு போய் பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். பகவான் அந்த சுப்ரீம் லார்ட் இல்லையா. கீதா மீன்ஸ் சாங் சங் பை கிருஷ்ணா ஹிம்செல்ஃப். அதாவது இது சாங் ஆஃப் காட். இஸ்கான் மீன்ஸ், இஸ்கான்னா யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்ச ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இதெல்லாம் சொல்லுங்க. யாராவது சொல்லுங்க. இஸ்கானுக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன? International Society for Krishna Consciousness. Very good. Internet means International Society of Krishna Consciousness. Correct. Thank you. இது என்ன, அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கேள்வி எல்லாம் இருக்கும், நிறைய கேள்வி கேட்டானா அதுக்கு ஆன்சர் வாங்கலாம் எழுதிருச்சு குவிஸ்ல பண்ணும்போது தெரிஞ்சிருக்கோம். அது இதுல நம்ம மொத்தம் 18 சாப்டர்ஸ் படிக்க போறோம். அந்த 18 சாப்டர்ல முதல் 6 அத்தியாயங்கள் கர்மயோகாவை பத்தி படிக்கிறோம். முதல் 6 அத்தியாயங்கள் என்ன? கர்மயோகா. 2வது 6 அத்தியாயம் பக்தி யோகா. 3வது 6 அத்தியாயம் ஞான யோகா. ஸோ இந்த கர்ம யோகா படிச்சாதான் உங்களுக்கு பக்தி யோகா புரியும். பக்தி யோகாவும் படிச்சாதான் கர்மயோகா பக்தி யோகா டுகெதர், அது 2மா சேர்ந்து தான் உங்களுக்கு ஞான யோகா புரிய வைக்க முடியும். ஸோ 3-6 சாப்டரும் இம்பார்ட்டன்ட். இதுல ஆனால் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் நடுவில் இருக்கிற பக்தி யோகா. அந்த 6 சாப்டர் தான் பக்தி யோகா.
அது என்னங்கிறது டீட்டெயில்ஸ் ஏன்னு சொல்கிறேன் பின்னாடி. பகவத்கீதை உண்மை குருவில் சீட பரம்பரை மூலமாக பெறுகிறது. சீடர் பரம்பரை, குரு சீட பரம்பரை மூலமாக தான் அதை பெறணும். கிருஷ்ணர், பிரம்மா, நாரதர் அப்படின்னு வியாசர் என்று 31 ஆச்சாரியர்களுக்கு பிறகு 32வது ஆச்சாரியார் தான் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீலா பிரபுபாதா. ஓகே, அவர் தான் இந்த புஸ்தகத்தை எழுதினார் இல்லையா? அதனால அந்த புஸ்தகத்துல அவர் 32வது ஆச்சாரியார். அந்த கேள்வி 32 நான் ஏன் அவ்வளோ திருப்பி சொல்றேன்னா அதுவும் கேள்வியில இருக்கும் உங்களுக்கு. 32nd ஆச்சாரியார். பகவத்கீதை பகவான் கிருஷ்ணரால் கொடுக்கப்பட்டது. நம்மை பற்றியே புரியாத நாம் கீதையின் சாராம்சத்தை புரிவதற்கு கடவுளின் கிருபை தேவை. வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியை தேடுகிறோம். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிறது. மனிதன் ஆனந்தமாக இருக்க கீதை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். நம்ம ஆனந்தமா இருக்கணும்னா நமக்கு என்ன பண்றதுனே தெரியாது. ஒரு டிவி வாங்குறோம், டிவி வாங்கினா அவன் என்ன பண்றான் அந்த கடைக்காரன், நமக்கு உடனே ஒரு மேனுவல் கொடுக்குறான். அந்த மேனுவலில் உட்காந்து படிச்சுட்டு தான் அந்த டிவியை நம்ம ஆப்ரேட் பண்றோம். அது மாதிரி நம்மளோட வாழ்க்கையை நம்ம இப்போ ஒழுங்கா வழியமைச்சு கரெக்டாக ஸ்பிரிச்சுவல் லைனில் வரணும்னா நமக்கு ஒரு மேனுவல் தேவைப்படுது. அந்த மேனுவல் தான் பகவத்கீதா. ஓகே, அது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்னு பேர். அது சாக்ரட்டிஸை விஷம் கொடுத்து கொல்ல பார்த்தார்கள். சாக்ரட்டிஸை அது தெரிஞ்சிருக்கோம் சாக்ரட்டிஸ் யாருன்னு. அவருக்கு பாய்சன் கொடுத்து அவரை சாகடிக்க பார்த்தார். அப்போ அந்த ஜெயிலில் ஒருத்தர் புல்லாங்குழல் வாசிச்சிருந்தார். அதை பார்த்துட்டு சாக்ரட்டிஸ் அவரிடம் நெருங்கி இந்த புல்லாங்குழலை எனக்கு கொஞ்சம் தரையா, நீ தான் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அவர் சொல்றான், நீ தான் இறக்க போத, உனக்கு எனக்கு புல்லாங்குழல் எதுக்குன்னு கேட்குச்சு. நான் இறப்பதற்கு முன் எனக்கு புல்லாங்குழல் வாசிக்க தெரியும் என்று விரும்புகிறேன் என்றார். அவ்வளோ சாகிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட இதை கத்துட்டு நான் சாகணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அதனால நமக்கு இன்னும் நிறைய நாள் வாழ்க்கை இருக்கு. அதனால பகவத்கீதையை கண்டிப்பா நம்ம கத்துக்கணும். பகவத்கீதையை அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் 45 நிமிடங்களில் சொன்னார் தினமும். ஓகே, அதனால தினமும் ரொம்ப ஒரு சாப்டர் படிக்கலாம். இதை தவிர்த்து என்னுடைய முக்கியமான பாயிண்ட் உங்களுக்கு என்ன சொல்லணும்னா, நம்ம டெய்லி ஒரு மாலை சேன் பண்ணணும். நம்ம இந்த 5:30 to 6 டயத்தில் ஒரு மாலை நம்ம கண்டிப்பாக சேன் பண்ணிடலாம். அதனால முடிஞ்சதுன்னா எல்லாரும் அந்த 5:30 to 6 டயத்தில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, அது பண்ண முடியல அப்படின்னாக்க அப்புறமா தனியாக உட்காந்து நீங்களாவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதனால அந்த ஒரு மாலைங்கிறது 108 டைம்ஸ். எப்படி பண்ணணும்னா, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு 108 தடவை சொல்லுங்க. இது உட்காந்து இதுவா சின்சியரா நீங்க கண்ணு முடிஞ்சு உட்காந்து பகவானை நினைச்சுன்னு சொன்னீங்கன்னா 8 நிமிஷம் தான் ஆகும் ஒரு மாலைங்கிறது. ஓகேயா, மேக்சிமம் 8 நிமிஷம். இப்போ எங்களை மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்துட்டு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுனாக்க அது 6 minutesல நாங்கள் எல்லாம் முடிச்சிடுறோம். அந்த மாதிரி ஆகிடும். ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுனாக்க அது வரைக்கும் அந்த 18 அந்த இருக்கிற அந்த வார்த்தைகள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஹரே ஹரே எல்லாம் கிளியராக இருக்கணும். அது பெருசாக சத்தம் போட்டு நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் பேசுறது உங்கள் காதுக்கு கேட்டால் அந்த சவுண்ட் தான் போகிறோம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, அந்த அளவுக்கு சொன்னால் போகிறோம். நீங்கள் அதை உங்களுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் போக போக அது ஸ்பீடாக வந்துடும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு அப்புறம் ஸ்பீட் எடுத்துடுவேன். ஓகே, அதுக்கு பண்ணும்போது உங்களுக்கு இப்போ ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி வெறும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. கையில் வரல வச்சு இந்த மாதிரி ஒன்றுலையும் ஒரு 2 3 வச்சுக்கோங்க. 3 3 6 இந்த மாதிரி 6 3 9 9 3 12 இந்த வரலுக்கு 3 15 அந்த மாதிரி 6 வாட்டி பண்ணிட்டு 7வது வாட்டிக்கு கணக்கு முடிச்சுக்கலாம். அதுபடி ஜபமாலை கையில் இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம இஸ்கான் மங்களூரில் கேட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த மாலை வாங்கிட்டேன்னா இதில் 108 பீட்ஸ் இருக்கும். எத்தனை பீட்ஸ் இருக்கும்? 108 பீட்ஸ் இருக்கும். அதை ஸ்டார்டிங் இந்த இடத்துல ஒரு பீடு கிருஷ்ணா மணின்னு பேருது. அந்த மணியை நம்ம அதுக்கு நம்ம கவுண்டிங்கில் வச்சுக்க கூடாது. இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தாப்பில் இருக்கு இல்லையா, அதுக்கு 1 ஸ்டார்ட். அதுலேருந்து ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இப்படியே எடுத்துன்னு வந்தேன்னாக்க என்ன ஆகும், இங்கே இந்த பக்கம் முடியும். இது 108வது மணி முடியும். 108வது முடிஞ்சதுன்னா கண்ணில் ஒத்திக்கணும். இது கிருஷ்ணரை இல்லையா, ஒத்திட்டு அப்படியே திருப்பிக்கணும். திருப்பிட்டு இங்கே அந்த 108வது மணி ஷுட் கம் டு as 1. இந்த வரல் ஆள்காட்டி ஃபிங்கர் யூஸ் பண்ணக்கூடாது. ஆள்காட்டி ஃபிங்கர் இந்த 2 கட்டை வரலையும் இந்த நடு ஃபிங்கரையும் தான் வச்சு பண்ணணும். மூவ்மெண்ட் எல்லாம் இருக்கணும். ஓகே, இதை மறக்காம எல்லாரும் தயவு செய்து ஒரு மாலை பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. அப்புறமா முடிஞ்சதுன்னா ஒன்றாங்கிறத 4 மாலை பண்ணுங்க. வித்தின் வீக் உங்களுக்கே வந்துடும். 4 டைம்ஸ் பண்ணலாம். அது காத்தால பண்ணிட்டேன்னா இப்போ என் கூட உட்காந்து இந்த 5:36 ஒரு மாலை பண்ணிவிடுங்க.
அதுக்கப்புறமா உங்களுக்கு டைம் கிடைக்க மத்தியானம் ஒரு மாலை, சாயங்காலம் ஒரு மாலை, நைட் படுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாலை. ஸோ ஒரு நாளைக்கு 4 மாலை பண்ணுற வரைக்கும் அந்த மாதிரி நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கோங்க உங்களை. ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது அது சாண்டிங் பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு பகவத்கீதை நல்லாவே புரிய ஆரம்பிச்சிடும். அது சாண்டிங் தான் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். அதை வச்சுன்னு நீங்கள் என்ன வேணாலும் பகவத்கீதையில் கற்றுக்க முடியும். ஓகே, பகவத்கீதை ஒரு ஹியூமன் மேனுவல். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதை தெளிவாக அது எடுத்து கூறுகிறது. நாம் டிவியோ ஃப்ரிட்ஜோ வாங்கினால் எப்படி ஒரு மேனுவல் தருகிறார்களோ அதே போல மனித வாழ்விற்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஆப்பரேட்டிங் ப்ரொசீஜர் பகவத்கீதை நமக்கு அளிக்கிறது. கிருஷ்ணர் துரியோதனிடம் சென்று இந்த போரை தவிர்க்குமாறு கிருஷ்ணர் துரியோதனிட்ட சொல்றார், இந்த போரை தவிர்க்குமாறு கூறினார். ஆனால் துரியோதனன் அதை கேட்கவில்லை. அப்படியானால் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அதுக்கு அவருக்கு உன்னுடைய நாராயண சேனை வேண்டும் என்கிறார். நாராயண சேனை என்ன? கிருஷ்ண பகவான்கிட்ட இருக்கிற படைகள், அத்தனை படைகளும் எனக்கு போகணும்னு கேட்டுவிட்டார். சரி எடுத்துக்கோப்பா. கிருஷ்ணர் அதை அவனுக்கு அளிக்கிறார். பாண்டவர்கள்ட்ட போய் கேட்கிறார், உங்களுக்கு என்ன வேணும்? எங்களுக்கு கிருஷ்ண பகவானே வேண்டும் என்று கேட்கிறார். இந்த அன்பிற்கு எனக்கு கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு துணை நிற்கிறார். ஏன் பாண்டவர்களோட கிருஷ்ண பகவான் இருக்காருங்கிறதுக்கு விவரம். பாண்டவர்களுக்கு துணையே இருக்காருன்னா அவள்லாம் உங்களோட அன்பு தான் வேணும், நீங்கள் தான் எனக்கு வேணும், உங்கள் படைகள்லாம் எனக்கு அது ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிடும், அதனால வேணும், அதெல்லாம் கேட்கல நாங்கள். அவள்லாம் கிருஷ்ணரை தான் கேட்டாள். ஓகே, அந்த பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுருக்கோம். திருதராஷ்டிரன் தனது தேரோட்டியான திருதராஷ்டிரனுடைய தேரோட்டியாரு சஞ்சயன் போர்க்களத்தில் என்ன நடக்கிறது என்று கேட்கிறான். திருதராஷ்டிரன் சந்தேகமான மனநிலையில் உள்ளார். அவருக்கே ஒரே குழப்பத்தில் இருக்கார். தர்மக்ஷேத்திரம் என்பது ஒரு புண்ணிய பூமி, அங்கு தர்மம் தான் வெல்லும். கௌரவர்கள் அதர்மத்தையே செய்பவர்கள். அப்படி இருக்க அவர்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? இப்படி இருக்க தனது அதர்ம மகன்களை காப்பது எப்படி என்பதை பற்றி கவலைப்படுகிறார். அவர் தனது தம்பியான பாண்டுவின் புதல்வர்களும் பாராபட்சமாக நடத்துகிறார். தர்மத்தை கடைபிடித்தால் தர்மம் உங்களை காப்பாற்றும். எப்போதுமே நம்ம தர்மத்தை ஃபாலோ பண்ணானா அது நம்மள இப்போ பண்ணுற தர்மம், அதாவது ஏழை விதிகளுக்கெல்லாம் அந்த சாப்பாடு கொடுக்குறோம், அந்த மாதிரி எதுவுமே ஒரு நியாயத்துக்கு கட்டுப்பட்டு பொய் சொல்லாமல் நல்லபடியாக நம்ம லைஃப்பை விடணும்னு வச்சுங்களேன். அது எப்படி இருந்தாலும் நமக்கு அந்த தர்மம் பாதுகாக்கும். துரியோதனின் மனநிலை, இதில் துரியோதனோட மனநிலை என்ன இருக்கு? கௌரவர்கள் மிகப்பெரிய படையை தன்னிடம் வைத்து இருக்கிறார்கள். இதனால் துரியோதனனுக்கு மிகப்பெரிய கர்வம், தங்கிட்ட பெரிய படை இருக்கு அப்படின்னு ரொம்ப கர்வமா இருக்காங்க. நேர்மையானவர்களை சந்தேகப்படுகிறார். பீஷ்மாச்சாரியார் அவர்களின் பெரியப்பா, அவர் பாண்டவர்களுக்கு வேண்டப்பட்டவர். அவர்கிட்ட கூட சந்தேகம், அவ பெரியப்பா ஆனா பாண்டவர்களுக்கு வேண்டப்பட்டவர்னு அவளுக்கு கூட அவர் கௌரவ சேனை தலைவர். துரியோதனுக்கு அவர் மேலேயும் சந்தேகம். நாம் அனைவரும் கடவுளை சார்ந்து வாழ்கிறோம். வெளிச்சம் என்பது சூரிய ஒளியால் கடவுள் கொடுத்தது. வெளிச்சம் இல்லாத போது கையை கூட நாம் பார்க்க முடியாது. துரியோதனன் தனது குருவான கிருபாச்சாரியாரை கூட சந்தேகப்படுகிறார். ஏன் என்றால் அவர் அர்ஜுனனை சிறந்த வில்லாளி என்றவர் அறிந்தவர். அவருக்கு தெரியும் அர்ஜுனன் நல்ல சிறந்த வில்லாளி, அதனால அவரை கூட சந்தேகப்படுறார். அதனால இதுல என்னென்ன வெற்றிக்கு அறிகுறிகள், இந்த போர்ல ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருந்து திவ்யமான சங்கு விதவிதமா கான்சியல்ஸ்ல கிருஷ்ணரை துணை நிற்பது, கிருஷ்ணர் கூட இருக்கார். அனுமார் அவளோட கொடியில என்ன, பாண்டவர்களோட கொடியில அனுமார் இருக்கார், ஆஞ்சநேயர். அது அர்ஜுனனுடைய தேர் அக்னி தேவர் கொடுத்தது. அர்ஜுனன் வச்சிருக்கிற தேர் யார் கொடுத்தது? நான் ஏன் இதெல்லாம் ஒரு செகண்ட் டைம் ரிப்பீட் பண்றேன்னா இதெல்லாம் உங்களுக்கு கேள்வியில வரும், அங்க கரெக்டா எழுதணும். அர்ஜுனனுடைய தேர் அக்னி தேவர் கொடுத்தது. எல்லாரும் கையில் ஒரு நோட்டு, ஒரு பென், நோட்டு அண்ட் ஒரு பென் வச்சுட்டு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அப்போ அங்கே கொஸ்டின் ஆன்சர் வச்சு ஈஸியாக இருக்கும் குவிஸ். அர்ஜுனனுடைய தேர் அக்னி தேவர் கொடுத்தது. அது எந்த பக்கமும் செல்லக்கூடியது. ஓகே, கடைசியாக அர்ஜுனன் கூறுகிறார், இந்த சாப்டர் முடியறச்சு என்ன சொல்றாரு அர்ஜுனன்? எனது அன்பு கிருஷ்ணரே, எனக்கு வாய் உலர்றது, சண்டை போட மாட்டேன். ரெண்டாவது முதல்ல பாயிண்ட் வாய் உலர்ந்து போகிறது, ட்ரை ஆயிடுது. சண்டை போட மாட்டேன், நான் சண்டை போட போதில்லை. எனக்கு கைகள் நடுங்குகின்றன. பாவ விளைவுகள், இதனால நடக்கிற பாவ விளைவுகள் என்ன? எவ்வளவோ பாவங்கள் பண்றோம். உடல் மற்றும் மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரப்போகுது. சமுதாயம் மற்றும் பிற உயிர்களுக்கும் ஏற்படும் துன்பம், பூகம்பம், பஞ்சம், வறட்சி, வெள்ளம், இதெல்லாம் நினைச்சுன்னு எனக்கு போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு குழம்பிய நிலையில இந்த சாப்டர் முடியறச்சு. இந்த சாப்டருடைய சாராம்சம் என்னன்னா,
அர்ஜுனன் குழப்பத்தில் இருக்கிறான். அவன் என்னென்ன பாயிண்ட்னாலும் இப்போ போரிட மாட்டேங்கிறான், வாய் உலறது, சண்டை போட மாட்டேன், கைகள் நடுக்குகின்றன, பாவ விளைவுகள், உடல் மற்றும் மனம் சம்பந்தமான பிரச்சனைகள், சமுதாயம் மற்றும் பிற உயிர்களுக்கு ஏற்படும் துன்பம், பூகம்பம், பஞ்சம், வறட்சி, வெள்ளம், இதனால போர் பண்ண மாட்டேன்னு சொல்லலாம். ஓகே, ஸோ இந்த இது இப்போ நம்ம ஸ்லைடு மூலியமா இதை பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்தேன். இப்போ 18 நாள் பகவத்கீதை உண்மையுறிவில் எப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். எல்லாரும் பகவத்கீதை படிக்கிறச்சே இந்த மாதிரி புஸ்தகம் வாங்கி வச்சுன்னு படிங்க. பகவத்கீதை உண்மை உருவில். ஓகே, இதுதான் நம்ம இஸ்கான்ல ஃபாலோ பண்ற புஸ்தகம். இதுதான். ப்ளீஸ் இந்த புஸ்தகமே வாங்கிக்கோங்க. பகவத்கீதை உண்மை உருவில். இஸ்கான் நிறுவனத்தின் நிறுவன ஆச்சாரியார் தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் போதனைகளின் அடிப்படையில் இந்த புஸ்தகம் இருக்கு. இது ரேட்டிக்கு பார்த்தோம் இந்த பிக்சரை, அதனுடைய டீட்டெயில்ஸ் இப்போ வரும். ஓகே, இது ரத யாத்திரா. முதல் முறையாக அவர் சான் பிரான்சிஸ்கோ போயிருக்கிறச்சு பூரி ஜெகநாத் ரதத்தில் வந்தார். ஜூலை 1967 பண்ணார். ஜூலை 9, 1967 பெரிய திருவிழாவாக கொண்டாடினார். வெளிநாட்டவர்கள் கலந்து கொண்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ல ஆரம்பித்திருந்தார். ஸ்ரீலா பிரபுபாதா எப்போ பிறந்தார்? 1896 பிறந்தார். அதையும் கூடவே தெரிஞ்சுட்டு வாங்க. எல்லாம் ஃபாரினர்ஸ் எல்லாம் அவர் பண்ற இதெல்லாம் பார்த்து அவர்கிட்ட கேட்டு கற்றுண்டா எல்லாத்தையும். இது வந்து ஸ்ரீலா பிரபுபாதா 5 வருஷமா இருக்கிறது. சின்ன வயசு, அவருக்கு சின்ன வயசுக்கு அவரோட பேர் யாருக்காவது தெரியுமா? ஸ்ரீலா பிரபுபாதாவுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க பார்க்கலாம். அபய்சரண். எஸ், அபய்சரண். ஸ்ரீலா பிரபுபாதாவுக்கு சின்ன வயசு பெயர் அபய்சரண். ஓகே, அவர் 5 வயசுல ரத யாத்திரை ஏற்பாடு பண்ணினார். அவர் அப்பா சின்னதாக ஒரு ரதம் பண்ணி கொடுத்தார். எப்படிப்பட்ட மரத்துல பண்ணி கொடுத்தாரு அப்பா. அதை வச்சுட்டு அதுக்குள்ள ஒரு சின்ன டேட்டியும் வச்சுக்கிறதுக்கு அதையும் கொடுத்துட்டார். அது பெரிய விழாவாக கொண்டாடினார். சின்ன வயசுல இருந்தே கிருஷ்ணரிடம் அவருக்கு பற்று ஜாஸ்தி. அவர் நண்பர்களுடன் சந்தோஷமாக கொண்டாடினார். வீட்டில் வந்து அவ அம்மாட்ட சொல்லி நிறைய பிரசாதங்கள்லாம் பண்ண சொல்லி பெரிய கிராண்டா பிரசாதமெல்லாம் பண்ணி அதை அவ அம்மா வந்து எல்லாருக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் உட்கார வச்சு எல்லாருக்கும் பிரசாதத்தை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணான். எப்போதுமே அந்த பிரசாதம் பண்ணினா பகவானுக்கு ஒரு சமையல் பண்ணினா அது பகவானுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு அவருக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை நம்ம சாப்பிட்டோம்னா அதில் டேஸ்ட் வரும். அதில் நம்ம உப்பு போடலையா புளி போடலையா எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். அப்படியே பண்ணினதை பகவானுக்கு காமிச்சுட்டு அர்ப்பணிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடணும். ஏன்னா அதுக்கு பெரிய ஸ்லோகங்கள்லாம் சொல்லி அதெல்லாம் பண்ணினாலும் பண்ணலாம். பண்ண முடியல, நமக்கு காத்தால அர்ஜென்ட் டைம் அப்படின்னா அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிவிட்டு பகவானுக்கு காமிச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் அதை பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடுவோம். அது ஓகே, அது பிரசாதம் சாப்பிடுவோம். அதுதான் பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம், லஞ்ச் பிரசாதம், டின்னர் பிரசாதம் அப்படிதான் கொடுப்போம். கோயிலெல்லாம் அப்படிதான் கொடுக்குறா. 1922 ஸ்ரீலா பிரபுபாதா அவருடைய குரு, அவருக்கு குரு யாரு? ஸ்ரீலா பிரபுபாதா என்ன அவருக்கு என்ன ஆச்சாரியார்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். 32nd ஆச்சாரியார்னு சொல்லியிருக்கேன். ஏன் நேற்றுலேருந்து அவருக்கு குரு வந்துனாக்கா அப்போ யாரா இருக்கணும்? அவருக்கு முந்தின ஆச்சாரியார் 31st ஆச்சாரியார் வந்து யாருன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி. அவரை போய் பார்க்கறதுக்காக போனார். அவர் காந்தியவாதியாக இருந்தார், காவி உடை அணிந்திருந்தார். இவரை பார்த்து நல்லா நீ ஆங்கிலம் பேசுற, நல்ல அறிவு இருக்கு, நீ ஏன் வெளிநாட்டுக்கு மேல்நாட்டுக்கெல்லாம் போய் பகவத்கீதை சொல்லி தரக்கூடாது என்று கேட்கிறார். அதனால என்ன இந்த இடத்துல போய் பார்க்குறாரு இல்லையா? அப்போ பார்க்கறச்சு அவர் சொன்னது எப்போதுமே ஒரு குரு நமக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், குருஜி, அதை நம்ம ஒரு வேத வாக்கா எடுத்துட்டு அந்த மாதிரியே தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். நமக்குன்னு ஒரு குரு வச்சிருந்தாச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணணும். அவர் வச்சிருந்தாச்சு. அதனால அவர் சொன்ன உடனே அவர் என்ன பண்றார், உட்காந்து வித்தின் அ வீக்கே அவர் ப்ரீச் பண்ண ஆரம்பிச்சிட்டார் பகவத்கீதையை பற்றி. அப்புறம் பேக் டு காட் ஹெட் அப்படிங்கிற புஸ்தகத்தை எழுதினார். அதை வந்து அந்த ஊரில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் போய் அந்த ரெஸ்டாரண்ட்லாம் போய் அந்த புஸ்தகத்தை டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பண்ணார். அப்புறம் இது வந்து 1965ஆம் வருஷம் அவர் வந்து ஜலதூதா இந்த கப்பலில் அமெரிக்கா போனார். நிறைய ட்ரங்க் நிறைய புஸ்தகத்தை அவர் எழுதின புஸ்தகத்தெல்லாம் அதெல்லாத்தையும் எடுத்துட்டு கார்கோ ஷிப்பில் போனார். அவர் ஏன் கார்கோ ஷிப்பில் போனார்? நல்லா ஆர்டினரியாக போகலாமே வரணும். அவர் கையில் காசு இல்லை.
அவர் கையில் இருக்கிற காசை வச்சிருந்து அதுக்குள்ள அந்த கார்கோ ஷிப்பில் ஏறிட்டு போனார். அவர் போகும்போது அதில் போனார். அப்புறம் அங்கே உட்காந்து அங்கே இருக்கிற இந்த 2வது பிக்சர் எப்படின்னா பெரிய பெரிய சாரி அது போனால் அங்கே உட்காந்துட்டு பார்க்கில் எல்லாம் உட்காந்துட்டு அவர் கீர்த்தனெல்லாம் சொல்லி பாட்டு பாடிட்டு எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தார். ஓகே, இது வந்து பெரிய பெரிய விஞ்ஞானிகள் அவரிடம் வந்து இன்டர்வியூ எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எல்லாரும் இவரை வியந்து பாராட்டினார்கள். பேக் டு காட் ஹெட்ங்கிற புத்தகம் எழுதி அந்த மேகசின் இன்னமும் போயிட்டு இருக்கு. அவர் எழுதிய புத்தகங்கள் இதெல்லாம் இங்கே இருக்கு. எல்லாத்தையும் நமக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ இஸ்கான் மங்களூருக்கு எழுதி போட்டுட்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லைன்னா அமேசான்லேயும் கிடைக்கிறது. எப்படி வேணுமோ உங்களுக்கு எப்படி சௌரியமோ அந்த மாதிரி வாங்கி வச்சுன்னு ஹார்ட் காப்பியை வாங்கி வச்சுன்னு படிங்க. இல்லை புக்காகவும் படிங்க. எல்லா புத்தகமும் ஒவ்வொரு புத்தகமும் ஒவ்வொரு முத்துக்கள்னு சொல்லலாம். அந்த மாதிரி பார்த்து பார்த்து எழுதி வச்சுட்டு அதை பார்த்து படிங்க. ஓகே ஓகே. அவர் நிறைய நாடுகளுக்கு 65லேருந்து 77வது வருஷத்துக்குள்ள நிறைய நாடுகளுக்கு விஜயம் செய்திருக்கிறார். ஓகே, இதில் மொத்தம் 18 சாப்டர்ஸ். ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் கர்ம யோகா பற்றி படிக்க போகிறோம். செகண்ட் 6 சாப்டர்ஸ் பக்தி யோகா. லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் ஞான யோகா. ஓகே, இது எங்கே இருக்குது இந்த இஸ்கான் மங்களூருங்கிறது? ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் கோயில் மங்களூரில் அமைந்துள்ளது. அதுக்கு எங்கே முகவரி? தேங்காய் தோட்டச்சாலை, டோல்கேட், கத்ரி, மங்களூர், கர்நாடகா. ஓகே, அதனோட கோயில் தலைவர் யாருன்னு கேட்டேன்னா HG நாமனிஷா தாஸ், பிடெக் IIT கான்பூர். அவரை பற்றி கொஞ்சம் போல நான் உங்களுக்கு விவரமாக சொல்லணும். அவர் IITயில் படித்தார். 12th ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அவர் வந்து எல்லா விதமான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லேயும் எக்ஸாமும் நடக்கிறது 12th போர்டு எக்ஸாம். அதோடு சேர்ந்து அத்தனை எக்ஸாமும் எழுதி அத்தனை எக்ஸாம்லேயும் சக்ஸஸ் ஆனார். எல்லாரும் வாவான்னு கூப்பிட்டாச்சு. அப்புறம் அம்மாவும் இதுன்னு அவள் வீட்டில் டிசைட் பண்ணி IITயில் வந்து சேர்ந்துட்டு படித்தார். IITயில் அதை படித்து முடித்த உடனே அவருக்கு இமீடியட்டாக கேம்பஸ் இன்டர்வியூலேயே அவருக்கு இன்ஃபோசிஸில் வேலை கிடச்சிட்டு இன்ஃபோசிஸில் போய் வேலை செஞ்சுட்டு கை நிறைய சம்பாதிச்சுட்டு இருந்தார். எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அவர் காலேஜ் படிக்கிற நாள்லேயே அவருக்கு அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இன்டாக்சிகேஷன் அந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதெல்லாம் நூற்றி அடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு அதெல்லாம் பிடிக்கல. அவர் அப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக தள்ளியிருந்தார். வேலைக்கு போன உடனே அவன் அம்மாட்ட போய் சொன்னார். அவருக்கு இப்போ வேலைக்கு போகும்போது அவருக்கு வயசு வந்து 23 முடிஞ்சு 24 என்னமோ சொன்னான். அப்படிதான் ஞாபகம் எனக்கு. அந்த இடத்துல வந்து அவர் வந்து ஜாயின் பண்ண உடனே அவள் அம்மாட்ட சொன்னார், இந்த மாதிரி நான் வேலைக்கு போயிருக்கேன், 1 வருஷமாக நான் வேலைக்கு போயிருக்கேன், எனக்கு வேண்டாம்மா இந்த வேலை இருக்கு, நான் வந்து ஐ வாண்ட் டு பிகம் இஸ்கானில் சேர்ந்துக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, ஐ வாண்ட் டு பிகம் பிரம்மச்சாரி, இதாக போய் சேர்ந்துட்டேன். அவள் அம்மா வந்து உடனே பர்மிஷன் கொடுத்துட்டார். ஸோ ஜாயின் பண்ணிட்டார். அப்புறம் ஸோ இப்போ பாஸ்ட் 27 வருஷமாக நம்மளோட இந்த இஸ்கான் மங்களூருக்காக டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்மளுக்கு இப்போ 3 வருஷமாக இந்த மாதிரி எஜுகேட்டிவ் இதில் பகவத்கீதை நமக்கெல்லாம் சொல்லி தரணும்னு ஆன்லைன் கிளாஸஸ் ஆரம்பித்து இப்போ 2 வருஷமாக இந்த கொரோனா பீரியடில் ஆரம்பிச்சு விட்டுட்டார். ஸோ இப்போ இது நல்லா ரொம்ப கிராண்டாக டெவலப் ஆகிட்டே போயிட்டுருக்கு, பெருசாக போயிட்டுருக்கு. இப்போ பக்தி சாஸ்திரி லெவல் வரைக்கும் வந்தாச்சு. இப்போ டீச்சர்ஸுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இது பெரிய ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி டெவலப் பண்ணணும்னு ஆசைப்பட்டுருக்கார். பார்க்கலாம் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிட்டுருக்கார். நம்மளால் ஆனது நம்மளும் படிச்சுட்டு அட்வான்ஸ் லெவலுக்கெல்லாம் நம்மளும் படிச்சுட்டு நம்ம இஸ்கான் இந்த குரூப்லேயே நம்ம சேர்ந்துட்டு நம்ம நல்லானது சர்வீஸ் டிவோஷனல் சர்வீஸ் பண்ண முடியும். ஒன்று அட்மினாக இருக்கலாம், கோஹோஸ்டாக இருக்கலாம், இதெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் தான். அந்த மாதிரி என்ன பண்ண முடியுமோ நம்மளால் பண்ணலாம். ஓகே, பகவத்கீதை நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கும் உத்வேகம் அளிக்கும் ஒரு புத்தகம். இதை படிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் ஒவ்வொரு ஸ்லோகம் இருக்கு. அந்த ஸ்லோகத்தினோட மீனிங்கை படித்தோம்லே போகிறோம். நமக்கு ஸ்லோகத்தை படிக்க முடியலையா, மீனிங்கை படிச்சுக்கோங்க, அது நமக்கு தெரிஞ்சு போயிடும். அந்த ஸ்லோகம் எல்லாம் ரொம்ப ஈஸி, ஒன்றும் கஷ்டமே இல்லை. 2 நாளைக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் படிக்க அது நல்லா வந்துடும். ஓகே, ஸோ கீதை தியான பேர் அவர் மகாத்மா காந்தி, என்சிஎன் இவெல்லாம் என்ன சொல்கிறாங்கிறது இது இருக்கு. இஸ்கான் பகவத்கீதை உண்மை உருவில் ஏன், அது ஏன் உண்மை உருவில்னு சொல்கிறோம், அதை இதையே இப்படி வந்து இது மாதிரி குருச்சித பரம்பரையில் படிக்கணும் அப்படின்றதுக்கு எதுக்கு யாருக்காவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
எஸ் கமலாஜி, சுலோச்சனா மாதாஜி, சங்கரிஜி, யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க. ஆறு இப்போ புதுசா வந்திருக்கிறவங்க யாரு வேணாலும் சொல்லலாம். என்னது மாதாஜி? இஸ்கான் பகவத்கீதை வந்து உண்மை உருவில் குரு சீர பரம்பரையில படிக்கணும். 2 கொஸ்டின் கம்பேர் பண்ணி கேட்கிறேன். ஏன்னா பாக்கி புக்ஸ் எல்லாம் நிறைய டிஃபரன்சஸ் இருக்கும். இதுதான் ஆஸ் இட் இஸா சொல்றது பிரபுபாதோட அந்த குரு பரம்பரையில தான் படிக்கணும். அதனாலதான் அதுக்கு ஆஸ் இட் இஸ்ன்னு சொல்றோம். ஆமா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் எல்லாம் இருக்கும். அது இன்டர்பிரேஷன் டிஃபரெண்டா இருக்கும் கொஞ்சம். அவர் குரு இது சீலா பிரபுபாதா வாயால அவர் அது எழுதியிருக்கிறது அவராகவே சொன்னது. அவர் சொன்னது அப்படியே ஒரு வேர்டு கூட மாத்தாத வந்திருக்கிறது இந்த ஆசிட்டிஸ் உண்மை உருவில் அந்த புத்தகத்துல தான் இருக்கு. அந்த குரு சீட பரம்பரைனாக்க எதுக்குனாக்க நமக்கு டவுட் வந்ததுன்னு வச்சுங்களேன், படிக்கிறச்சு யார்கிட்ட போய் கேட்போம். இப்போ இன்னைக்கு கிளாஸ்ல சின்னதா கொஞ்சமா ஆரம்பிச்சதுனால இப்போ டவுட்னா என்ன கேட்கலாம். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லித்தரேன். எனக்கு முடியலன்னா எனக்கு மேல என்னோட குருகிட்ட போய் கேட்பேன். அந்த மாதிரி அந்த குரு சீட பரம்பரையில தான் அது வரணும். அந்த மாதிரி தான் படிக்கணும். ஸோ உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால் அலைபேசி சேதமடைகிறது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கும் இதை பயன்படுத்த முடியாது. இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது இல்லையா. அது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் 2 பேருக்கும் கனெக்ஷன் இல்லை, அதனால்தான் அது அப்படி ஆகுது. இதே போல கிருஷ்ணாவின் செய்தி, கிருஷ்ணாவின் வர செய்தி ஒழுக்கமான அடுத்தடுத்த சங்கிலி வழியாக வர வேண்டும். சங்கிலி தொடர் மூலியமா வரணும். ஓகே, இதை ஒரு பரந்த புத்தகம். இதை முறையாக செய்ய 1 வருடமாகும். 18 நாட்களில் நம்மால் அதை செய்ய முடியாது. அதனால் கிருஷ்ணாவுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்துகிறோம். இதில் குறிக்கோள் கீதை பற்றிய ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயார்படுத்தணும். இதை கொஞ்சம் பேசிக்கா நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுட்டு அப்புறம் நம்ம டெப்த் ஸ்டடி அட்வான்ஸ் லெவல்ல படிச்சேன்னா நல்ல டீட்டெயில்டு கிடைக்கும். ஓகே, இதுல இந்த சாப்டர் 4 தினசா பிரிச்சு பகுதி 1, பகுதி 2, பகுதி 3, பகுதி 4. தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரம் அது 1 to 11 ஸ்லோகம் வரைக்கும். பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறிகள் அது 12 19 ஸ்லோகம் வரைக்கும். 20 27 வரைக்கும் பக்த சில கிருஷ்ணரை பத்தி இருக்கு. 13 பகுதி 4 அர்ஜுனனின் தயக்கம், அவன் குழப்பமா இருக்கே அப்படின்னு சொல்றான் இல்லையா. அந்த வெற்றிக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் இருந்தா கூட எனக்கு மனசு கலங்கி இருக்கு, எனக்கு போரிட மாட்டேன், எல்லாரும் சொந்தக்காரெல்லாம் அதில் இரும்பா அப்படின்லாம் சொல்கிறான் இல்லையா. அந்த பாயிண்ட் எல்லாம் அதில் லாஸ்ட்ல வரும். ஸோ குருக்ஷேத்திர போர்களுக்கு படைகளை கவனித்தல் அதுதான் இந்த சாப்டருடைய இது. எஸ், இந்த பகவத்கீதையில் இதில் ஒரு அர்ஜுனனுடைய மனநிலை, அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் அர்ஜுனன் குழப்பமா இருக்கா மாதிரி இந்த சண்டை நடக்கிறது இதெல்லாம் யாரு பண்ணுது, எல்லாம் கிருஷ்ணர் பண்ண ஏற்பாடு. எதுக்காக? அப்பதான் நமக்கெல்லாம் புரியும். பின்னாடி வர சந்ததியினர்கள்லாம் படிக்கணும், அவளுக்கெல்லாம் என்ன கிருஷ்ணருங்கிறது பகவான் அப்படிங்கிறது எப்படி புரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நமக்கு அவர் கடவுளுங்கிறத புரிய வச்சிருந்து வருவார். அர்ஜுனனுக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணன் பகவத்கீதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் குழப்பமா இருக்கேன்னு சொன்னா தானே அவர் அந்த குழப்பத்திலேருந்து மீண்டும் எப்படி வரணுங்கிறத சொல்ல முடியும். அதுக்காக தான் பகவத்கீதை பேசுது. பகவத்கீதை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அது அனைவரும் நலத்துக்காகவே. அர்ஜுனனுக்கும் தெரியாதா இதெல்லாம் பகவான் கிருஷ்ணர் பகவான்கிறது அவருக்கு தெரியும். இருந்தாலும் நம்மை போன்ற அடுத்த சந்ததியினருக்கெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேள்வி மேல அர்ஜுனன் கிருஷ்ணரை கேள்வி மேல கேட்டு அவர்கிட்ட நமக்கு பதில வர வச்சு கொடுப்பார். ஓகே, அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை. கிருஷ்ணரின் 2 படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருக்ஷேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் கிருஷ்ணாவினிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. 2 பக்கமும், இந்த பக்கம் கௌரவர்கள் நிற்கிறார், அந்த பக்கம் பாண்டவர்கள். அதுக்கு நடுப்புற அர்ஜுனனுடைய தேரோட்டியான பார்த்தசாரதின்னு சொல்லலாம் இல்லையா. கிருஷ்ண பகவான் வண்டி இதை ஓட்டிட்டு அதில் ஓட்டின்னு போய் 2 பக்கமே என்ன இருக்குங்கிறத காமிக்கிறார். இதனால தான் அதை பார்த்துட்டு அவருக்கு இந்த 2 படைகளுக்கு நடுப்புற அவர் தேரை ஓட்டி காமிக்கிறார். இது மூலியமா தான் நமக்கு இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. ஓகே, இது இந்த இது இப்போ கீதா மகாத்மியம் நேற்றுக்கு சொன்னோம், இன்னைக்கு சொல்லலை. இந்த ஸ்லோகமும் நீங்க எல்லாம் படிச்சுக்கணும். பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான்.
அதனால இதை படிச்சோம்னா ஒரு ஒழுங்கா படிச்சுன்னு வந்தோம்னா நமக்கு துயரம்ங்கிறதே கிடையாது. நமக்கு எப்போதுமே கூடவே நம்மளோட கிருஷ்ண பகவான் இருப்பார். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். நம்ம இது வரைக்கும் நேத்தி வரைக்கும் இல்லை, இன்னைக்கு காத்தால எழுந்து 5 மணி வரைக்கும் என்னென்ன பாவங்கள் பண்ணினோமோ அவர்கிட்ட சின்சியரா அவரை நம்ம பிரியமானவரா நமக்கு கடவுள் அப்படின்றத நம்மளுக்கு ஏற்றுண்டோம் பண்ண ஆரம்பிச்சுட்டோம்னா நம்ம செஞ்ச பாவங்கள் அத்தனையும் செயல்படாமல் போகும். முதல் பாயிண்ட். இது அப்படியே நம்ம டெவலப் பண்ணிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். கிருஷ்ணர் பகவானை நம்ம வேண்டிட்டு எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாச்சு, நமக்கு துன்பங்களுக்கே கிடையாது, எல்லாமே எப்போதுமே இன்பம் தான். ஆனா அந்த சமயத்துல நம்ம அவரை மனசால நினைச்சு நம்ம இதுனாக்க பகவானை ஏற்றுண்டாச்சுன்னா நமக்கு மறுபிரிவி கிடையாது. எதுக்காக நம்ம மறுபிரிவி எடுக்கணும்? இந்த இதுல இன்பம் துன்பம் கோடை வெயில் மாறி கோடை மழை எல்லாம் மாறி மாறி தானே வந்துருக்கு. எதுக்காக இந்த உலகத்துல பிறந்துட்டு இதுல கஷ்டம் நஷ்டம், கையில பணம் இருக்கு, பணக்காரன் ஏழை, எதுக்கு இந்த இதுல எல்லாம் வந்து இப்படி ஒருத்தர் ஸ்திரமா பணக்காரனா எவனுமே இருந்ததில்லை. அவன் பணக்காரனா இருக்கணும், ஏழையா இருந்திருப்போம், ஏழையா இருந்துட்டும் அவன் பணக்காரனா இருக்கலாம், பணக்காரனா இருந்தும் ஏழையாவும் ஆயிட முடியும். எல்லா பணமும் ஓடி போயிடும், செலவழிஞ்சிடும். அந்த மாதிரி எதுவுமே நம்ம கிட்டக்கு நிரந்தரம் இல்லை. இந்த மாதிரி இந்த இதுல சுழல்லாம் நம்ம மறுபடியும் வந்து பிறந்து இதெல்லாம் அவஸ்தை பண்ணணுமா? இதுக்காக தான் நம்ம கிருஷ்ண பகவான் ஒரே ஒரு லார்ட் சுப்ரீம், எல்லாருக்கும் உயர்ந்த தேவர் கடவுள் அப்படிங்கிறதுனால அவரை நம்ம வழிபடுறது விசேஷம். ஓகே, நமக்கு மறுபிரிவு இல்லாம இருக்கணும்னாக்க அதுக்கும் வழிபடலாம். ஓகே, இது கீதை மகாத்மியத்துல இது ஒரு ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா நமக்கு இங்க எடுத்து சொல்லியிருக்கோம். அதுல வந்து 6வது டெக்ஸ்ட் இது. சர்வோபனி சுலோச்சனா மாத்தாச்சு, இதை படிங்க. நான் படிக்கட்டுமா? படிங்க. ஓகே, யார் வேணாலும் படிங்க. ஓகே. சர்வோபனிஷதோ காவோ லோக்தா கோபால நந்தனஹ ஆர்த்தோ வத்சக சுதீ போக்தா துக்தம் கீதாமிருதம் மஹத். எல்லா உபனிஷத்துங்களும் சாரமாக கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. என்ன இந்த ஸ்லோகம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இடையர் குல சிறுவனாக புகழ் பெற்று விளக்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. அர்ஜுனன் கன்று போன்றவர். அறிவு சார்ந்தவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை எனும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். ஓகே, உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்லோகம் எக்ஸாம்பிளா காமிச்சிருக்கேன். இந்த இப்ப சாப்டருக்கு வந்து அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுனனின் கவலை. இப்போ வந்து இதுல ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். இங்க திருதராஷ்டிரர் இருக்கார், அடுத்தது வந்து இங்க அர்ஜுனன் இருக்கான், இங்க துரியோதனன் இருக்கான். இப்ப சீன் என்னன்னா நடுவில் வந்து தேரை ஓட்டின்னு போறார் இல்லையா, இவர் கிருஷ்ண பகவான் தேரை ஓட்டின்னு போறார், அர்ஜுனன் உட்காந்துருக்கான். 2 பக்கமும் அவெல்லாம் போர் பண்றதுக்கு ரெடியா கௌரவர்கள் பாண்டவர்கள் எல்லாரும் நிற்கிறான். இங்க போய் காமிச்சிட்டு வர்றதுக்காக போனார். அந்த சமயத்துல 3 பேரோட மனநிலை எப்படி இருந்தது? இது சீன் வந்து எல்லாருக்கும் போர்க்காட்சி தான், ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்னு இருக்கு. எஸ், திருதராஷ்டிரோட மனநிலை எப்படி இருந்தது? எஸ் கமலாஜி சொல்லுங்க பார்க்கலாம். துர்தராஷ்டிர மனநிலை அவர் ரொம்ப இதுல இருக்க கவலையோட, நம்ம யாரு ஜெயிப்பறா, நம்ம குழந்தைகள் ஜெயிக்கணுமே அப்படின்னு திருதராஷ்டிரக்கு அவ பிள்ளைகள் ஜெயிக்கணுங்கிறது தான் மெயினா. ஓகே ஓகே, எஸ் சுலோச்சனா மாதாஜி, அர்ஜுனனுடைய அவனுக்கு எப்படி மனநிலை இருந்தது? அர்ஜுனனுக்கு என்ன பண்ணனே தெரியல, சண்டை போடுறதா வேண்டாமா ஒரே குழப்பமாவே இருந்தது. போட்டா ஏதாவது பாவம் வருமா, பண்ணினா சண்டை போட்டா அவெல்லாம் போயிடுவாளே, அப்ப நம்ம ரிலேஷன்ஸ் எல்லாம் அவெல்லாம் கஷ்டப்படுவாளே, அப்படி குருவை எப்படி கொல்லறது, அந்த மாதிரி எல்லாம் கன்ஃபியூஷனா இருந்தது. வெரி குட், ஒரே குழப்ப நிலையில இருக்கும். இது வந்து துரியோதனன். எஸ் சங்கரி மாதாஜி, துரியோதனோட மனநிலை எப்படி இருந்தது? அவர் எப்படி போர்ல வெற்றி பெற போறோம் அப்படிங்கறத பத்தி யோசிச்சுட்டு இருப்பாரு. அதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்காரு. போட்டியில அதுல ஒரே பொறாமையாவும் இருக்கு அவருக்கு. அவருக்கு என்ன, அர்ஜுனனுக்கு கையில கிருஷ்ண பகவான் இருக்கார், அவளோட இருக்கார். நமக்கு வெறும் படைகள் தான் இருக்கு, நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்துட்டு, அதனால அவர் ஜெலசியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். துரியோதனன் போட்டியும் பொறாமையுமா ரொம்ப பொறாமையில தான் ஜாஸ்தி, அவனோடதுக்கு பொறாமை ஜாஸ்தியா இருக்கான்.
அர்ஜுனனோட லேமெண்டிங், கம்பேஷன், நோ என்ஜாய்மெண்ட், சின், ஃபேமிலி ட்ரெடிஷன், இன்டெசிஷன், இதெல்லாம் நினச்சின்னு அவன் கவலைப்படுறான். துரியோதனா ஃபியர்ஃபுல் அண்ட் ஜெலஸ். இவன் என்ன பண்ணுறான்? முதல்து திருதராஷ்டிரர் அவருக்கு பொறாமையும் இருக்கு, என் மகள் வெற்றி பெறுவார்களா அப்படின்னு ஒரு பயம் வேற இருக்கு, ஆங்ஷியஸாக வேற இருந்திருக்கான். எப்படி ஜெயிக்க முடியும்? அவருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு மனசுக்குள்ள ஜெயிக்க முடியாதுன்னு. ஏன்னா கிருஷ்ணர் எப்போ பாண்டவர்கள் பக்கம் இருக்காரோ அவ தான் ஜெயிப்பான்னு திருதராஷ்டிரருக்கு தெரிஞ்சு போச்சு. எஸ். இப்போ முதல் ஸ்லோகம் 1.1 ஸ்லோகம் படிக்கலாம். எஸ், படிக்கம்மா. धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेतायुयुत्सवः मामकाः पाण्डवाश्चैव किम् अकुर्वत सञ्जय. ஒரு நிமிஷம். இந்த ஸ்லோகம் மட்டும்தான் முதல் ஸ்லோகம். அவர் பேர் திருதராஷ்டிரர் சொன்ன ஸ்லோகம். இந்த 700 ஸ்லோகத்துல ஒரு ஸ்லோகம் அவர் தான் சொல்லியிருக்கார். அந்த ஸ்லோகம் தான் இது. திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுத்சவ மாமக்காக பாண்டவாச்சைவ கிம் அகுர்வத சஞ்சய. ஒரு நிமிஷம், நான் எதுக்கு எடுக்கிறேன்னா இந்த புக்கில் இருக்கு இல்லையா, ஆஸ் இட் இஸ் புக்கு, இது எப்படி படிக்கணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒன் மினிட். இதை இப்படி புஸ்தகத்தை வாங்கிட்டு இந்த 300 எல்லாம் முடிஞ்சிட்டு அத்தியாயம் 1ன்னு ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, அதை எடுத்து ஒவ்வொரு வேர்டு பை வேர்டு மீனிங் கொடுத்துருக்கோம். அதில் திருதராஷ்டிர உவாச்சன்னா என்ன? உவாச்சன்னா சொன்னது. திருதராஷ்டிர உவாச்சன்னா மாமன்னர் திருதராஷ்டிரர் கூறினார் உவாச்ச அப்படின்னு. அப்புறம் தர்மக்ஷேத்ரே அப்படின்னா தர்மக்ஷேத்திரத்தில், குருஷேத்திரத்தில், சமவேதானா ஒன்று கூடிய, யூத்சவக போர் புரியும் விருப்பத்துடன், யூத்சவனா போர் புரியும் விருப்பத்துடன், மாமக்காக என்னுடையவர்கள், என்னுடைய பிள்ளைகள், அதாவது என் மகன்கள், பாண்டுவின் மகன்கள், ச மேலும், ஏவ நிச்சயமாக, கிம் என்ன, அகுர்வத்தை செய்தனர், சஞ்சயனை. புரிஞ்சுதான்? இப்போ அந்த மாதிரி படிச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் எனக்கு நேற்று கேட்டா எப்படி ஸ்லோகங்கள்லாம் படிக்கிறது, ஒன்றுமே புரியலையே இருக்கு. நீங்கள் இந்த மாதிரி இந்த இதை எடுத்து அதுக்கு வேர்டு பை வேர்டு அந்த மீனிங்கையும் படிச்சுட்டேன்னாக்க உங்களுக்கு தமிழில் மீனிங் தெரிஞ்சுடுச்சுன்னா, திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யூத்சவக மாமகாக பாண்டவா சைவ கிம் அகுர்வத சஞ்சய அப்படின்னு படிக்க வந்துடும். ஓகே. ஸோ திருதராஷ்டிரர் கூறினார், சஞ்சயனே போர் புரியும் விருப்பத்துடன் தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்தில் ஒன்று கூடிய என் மகன்களும் பாண்டுவின் மகன்களும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்னு சஞ்சயனை பார்த்து கேட்கிறார். இது தர்மக்ஷேத்ரி அந்த இதுல சொல்றோம் இல்லையா. தர்மக்ஷேத்திரம்னா என்ன? அந்த ஊர், கஷேத்திரம்னா இடம். அந்த இடத்துல தர்மம் தான் தலைக்காகும், தர்மம் தான் தலை தூக்கி நிற்கும். அந்த ஊர்களில் தர்மக்ஷேத்திரையில எப்படி இருக்கும்னா, பாலை காய்ச்சணும். இந்த பாலை காய்ச்சினாக்க பால் பொங்கி வருது. பால் பொங்கி வந்தால் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவோம் இல்லையா. வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், வீட்டில் ஏதாவது இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன்லாம் பண்ணும்போது அந்த மாதிரி பால் பொங்கி பண்ணணும்னு ஆசைப்படுவோம். அதுதான் தர்மக்ஷேத்திரைக்கு. மாமக்காக பாண்டவா செய். மாமக்கான என்னுடைய பையன்களும் பாண்டவருடைய பிள்ளை, அவளும் பாண்டவ பசங்களும் என்ன பண்ண, அவ 2 பேருமா இருக்கா. அந்த பாலில் அவர் என்ன பண்றார், திருதராஷ்டிரர் பால் பொங்கி அதில் சிறிது சொட்டு லெமன் ஜூஸ் விட்டுடுறார். ஒரு சின்ன ட்ராப் ஆஃப் லெமன் ஜூஸை விட்ட உடனே என்ன ஆகுது, அந்த பால் திரிஞ்சு போயிடுது. அந்த பால் திரிஞ்சு போய் பன்னீராகவும் சக்கையாகவும் தண்ணியாகவும் போயிடுது. அவர் அதுதான் நடக்கணும்னு எதிர்பார்க்கிறார். யாரு? திருதராஷ்டிரர். திருதராஷ்டிரர் பால் தனியாக, சக்கை தனியாக, தண்ணி தனியாக பிரிஞ்சு போடும். பாலையில் ஒரு ட்ராப் ஆஃப் லெமன் ஜூஸை விட்டு சக்கை தனியாக இதுவாக பிரியணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்குறாரு. அப்புறமா அவன் என்ன பண்ணுறார், கிம் அதனால அவர் இந்த மாதிரி பிரிஞ்சு இதுன்னு வச்சுன்னா அவள்லாம் இந்த தண்ணியெல்லாம் தூக்கி கொட்டிட்டு அந்த மேலே இருக்கிற அந்த இதை பன்னீர் இதை வச்சு
நம்ம வந்து அவர் வந்து ரசகுல்லா பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அவரோட ஐடியா. புரியுதா? இந்த பிக்சருக்கு அதுக்கு தான் தர்மக்ஷேத்திரியே மாமக்காக பாண்டவா செய்வர் ரெண்டா பிரிச்சுட்டு கீமகுருவது அப்புறமா அதை வச்சு நம்ம சாப்பிடுவோம். அதனால பிரிஞ்சு ஒரு சொட்டு லெமன் விட்டோன்னா அது பிரிச்சுட்டார். அதனால பிரிஞ்சு விடுகிறது. ஹீ ஷுட் நாட் அந்த மாதிரி டிஃபரன்ஸ். இவ்வளோ பெரிய வயசானவர் இவர் வந்து அந்த குழந்தைகள்லாம் இவளோட இருக்கு, அவளை அப்படி பிரிச்சு பார்க்கலாமா? அவர் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு இல்லையா? அந்த மாதிரி பிரிச்சு பார்க்கறதுங்கிறதே தப்பு. அது இந்த மாதிரி பண்ணி அவர் தான் குட்டிச்சவரை அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஹீ ஷுட் நாட் டிஃபரன்ஷியேட் பண்ணியிருக்கக்கூடாது. பாண்டு செத்து போறச்சே அந்த குழந்தைகள்லாம் சின்ன குழந்தைகளா இருக்கு. அப்போ திருதராஷ்டர் அப்போதான் திருதராஷ்டர் அதான் ராஜ்யத்தை ஆண்டார். இப்போ அவள்லாம் பெரியவள் ஆயிட்டா. பெரியவர்களானதும் அவள் வந்து ராஜ்யத்தை கொடுக்க மாட்டேன்னு இருக்கிறார். அவள்லாம் வந்து ஹீ செப்பரேட்டிங் 100:5 100யும் 100:5 அவளை டிஃபரன்ஷியேட் பண்ண. சண்டை இல்லாமல் பாண்டவர்கள் விட்டு கொடுப்பார்கள் என்னன்னு. பாண்டவர்கள்லாம் சண்டை இல்லாமல் ஐயோ அது எதுக்குப்பா சண்டை போட வேண்டாம் அப்படின்னு போயிடுவா அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறார். ஒரு நெல் வயலில் தேவையற்ற களைகளை பிடுங்கி எறியப்படுவது போல தர்மத்தின் தந்தையான ஸ்ரீ கிருஷ்ணர் பங்கு கொண்ட குருக்ஷேத்திரம் என்னும் புனிதமான நிலத்தில் தேவையற்ற கலைகளான எது தேவையற்ற கலைகள் யாருக்காவது தெரியுமா? திருதராஷ்டிரம் அவரது திருதராஷ்டிரம் அவரது குழந்தைகளும் தேவையில்லாத கலைகள். அதை எப்படியாவது புடுங்கி எரிஞ்சுவிட்டு முற்றிலும் தர்மத்திற்கு உட்பட்ட யுதிஷ்டிரின் தலைமையில் பகவான் நல்லாட்சி நிலைநாட்டப்படும் என்பது இந்த விஷயத்தில் ஆரம்பத்திலிருந்தே எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே புரிஞ்சு போச்சு கிருஷ்ணர் அங்க இருக்கிறதுனால அவர் அந்த மாதிரி தான் பண்ண போறாருன்னு. ஓகே, எஸ்மா 1.3 படிங்க. பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மகதிம் சமூம் வியூடாம் துபுத்ரபுத்தே புத்ரேன தவ சிஷ்யேன தீமதா. என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான நிருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இப்படியெல்லாம் பார்த்து பாண்டுவின் மகள்லாம் இப்படி இருக்கான்ட்டு துரியோதனன் வந்து அவனுடைய இவர்கிட்ட வந்து சொல்லியிருந்துருக்கான். ஓகே, எஸ், அதே தானே 1.19 சொல்லுங்க. ஓகே. சகோஷோ தார்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வ்யதாரயத் நபஷ்ய பிருத்வீம் சைவ துமுலோப்யனுநாதயன். பல்வேறு செங்கோல்களின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. அவள்லாம் அந்த கான்சியல்ஸை வச்சுன்னு ஊதரா. அதை பார்த்துட்டு திருதராஷ்டிரன் மகன்களுக்கெல்லாம் கௌரவர்களுக்கெல்லாம் இதயங்கள் சிதறி போயிடுச்சு. அவளுக்கு 9 ரீசன்ஸ் ஒய் அர்ஜுனா ஒன் த பேட்டில். தர்மக்ஷேத்ராவோட காரணம் தெய்வீக தேர், அவருக்கு சங்கநாதம், காண்டீவம்னா பசுபதாஸ்திரம், பாக்யலட்சுமி, ரிஷிகேஷா. இந்த 9 ரீசன்ஸ் தான் அர்ஜுனா வின் பண்ணுறதுக்கு காரணமானது. ஓகே, அவன் வந்து பயந்ததுக்கு குழப்பமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். இந்த பாயிண்ட்டுக்கெல்லாம் அவன் குழப்பமா இருக்கான். ஓகே, இதை நீங்க எதை தொடர்புபடுத்தலாம்? இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். இரக்கம்னா என்ன? அர்ஜுன ஓகே படிங்கம்மா 1.20. அர்ஜுன உவாச்ச திருஷ்ட்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம் சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். ஸோ ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் இது இரக்கம். என்ன அந்த பாயிண்ட் எல்லாம் கரெக்டா நோட் பண்ணிடுவாங்க. இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், இதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஸ்லோகம் கொடுத்துருக்கேன். இது இரக்கத்துக்கு இந்த ஸ்லோகம்,
வாய் உலர்றது அவருக்கு இறக்கமா இருக்கிறதுனால இன்பமின்மை. அடுத்தது 1.31 சொல்லுங்க. ஓகே. நச்ச ஸ்ரேயோன்னு பஷ்யாமி ஹத்வா சஜனமாஹவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ண நச்ச ராஜம் சுகானி ச. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. என் சொந்தக்காரெல்லாம் கொன்னுட்டு எனக்கு என்ன நன்மை கிடைக்க போறது? எனக்கு அதனால இதுல வெற்றி கிடைச்சதெல்லாம் அதெல்லாம் அந்த ராஜ்யங்கள்லாம் எனக்கு அந்த இன்பம் எல்லாம் எனக்கு வேண்டாம், ஆனா விரும்பவில்லை அப்படிங்கிறான். பாவச் செயல். எஸ் 1.36. ஓகே. பாபம் ஏவ ஸ்ரயேத் அஸ்மான் ஹத்வைதான் ஆதாதயினஹ தஸ்மானாஹ வயம் ஹந்தும் தாதராஷ்ட்ரான் சபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஹ ஸ்யாம் மாதவ. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே, கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம எவ்வாறு மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்ட்டு பாவச்செயல் என்று அதுக்காக மாட்டேங்கிறான். எஸ், குடும்ப பாரம்பரியம். அடுத்தது அப்ரத்தீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபானயஹ தாதராஷ்டிரரணே ஹன்யுஸ் தன்மே க்ஷேமதரம் பவேத். ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். நான் குடும்ப பராமரியத்தெல்லாம் பார்க்கணுங்கிறேன். அதனால நான் அந்த இதுல போர்ல திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள்லாம் கௌரவர்கள்லாம் எனக்கு கொண்டுட்டா கூட எனக்கு அது நல்லதுதான், நன்மை கொடுக்கும் அப்படிங்கிறான். அதுக்கு இருமனம். எஸ் 1.46. நெக்ஸ்ட். சஞ்சய் உவாச ஏவம் யுக்தார்ஜுனஹ சங்கே ரதோபஸ்தவுபாவிஷத் விஸ்ருஜ்ய சசரம் சாபம் சோகசம்விக்ன மானசஹ. சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எரிந்து விட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனதும் சோகத்தால் மூழ்கியுள்ளது. சஞ்சயன் போய் சொல்றான், இந்த மாதிரி பேசுறாமோ, அம்பு இல்லத்து ஒரு பக்கம் எரிஞ்சுட்டு ரதத்துல போய் உட்காந்துருக்கான், அவன் சோகத்தால மூழ்கி இருக்கான் அப்படின்ட்டு போய் சொல்லி கொடுக்குறாரு சஞ்சயனை பத்தி. ஸோ இருமணம் வச்சேன். ஸோ 700 verses இந்த சாப்டர். அவ்வளோதான், முக்கியமான ஸ்லோகம்லாம் வந்துட்டு இந்த சாப்டருக்கு. டிவிஷன் மொத்தம் 700 ஸ்லோகம் இருக்கு. அது கிருஷ்ணர் எத்தனை ஸ்லோகம் சொல்றார்? 574 ஸ்லோகஸ் சொல்றார். அர்ஜுனன் 84 ஸ்லோகஸ் சொல்றான். சஞ்சயன் 41. திருதராஷ்டிரர் 1.1 அது மட்டும் சொல்றார். ஸோ தெய்வீக சங்குகள்னு படித்தோம் இல்லையா? அனைத்து பாண்டவர்களும் தத்தது சங்குகளை ஊதினார்கள். கிருஷ்ணர் ஊதின சங்கு பேர் என்ன? பாஞ்சஜன்யம். அர்ஜுனனோட சங்கு பேரு தேவதத்தம். பீமனோட சங்கு பேரு ஃபவுண்ட்ரம். யுதிஷ்டரோட சங்கு பேரு அனந்த விஜயம். இதெல்லாம் கொஸ்டின்ல இருக்கும். நகுலன் சுகோஷம், சகாதேவன் மணிப்புஷகம். திருதராஷ்டிரின் மகன் உள்ளிட்ட இதயங்கள் சிதறி போயின. இதெல்லாம் இந்த சங்குனோட ஒலியெல்லாம் ஒரே பாசிட்டிவ் வைப்பு கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இல்லையா? அதை பார்த்துட்டு அவளுக்கெல்லாம் சிதறி போயிடும். அவளுடைய இதயங்கள்லாம் ஹோப்பு விட்டு நம்பிக்கையே இல்லாத போயிடுச்சு அவளுக்கெல்லாம். கிருஷ்ணரோட சங்கு பாஞ்சஜன்யம், அர்ஜுனர் ஊதின சங்கு பேர் தேவதத்தம், பீமன் ஃபவுண்ட்ரம், யுதிஷ்டர் அனந்த விஜயம், நகுலன் சுகோஷம், சகாதேவன் மணிப்புஷகம். இதை தெரிஞ்சுக்கோங்க நல்லா. ஸோ போர்க்களத்தின் படைகளை கவனித்தல். இந்த சாப்டர் பகுதி 1, பகுதி 2, பகுதி 3, பகுதி 4 பிரித்து முதல்ல காமிச்சேன் இல்லையா? அதே தான் டீட்டெயில் தான் இங்கே குடிச்சிருக்கு. பகுதி 1 திருதராஷ்டிரனின் எண்ணம், துரியோதனின் சூழ்ச்சிகர பேச்சு. ஓகே, அதான் பகுதி 1. பகுதி 2 4 பிரிக்குதா? புருஷன் பகவான் தனது பக்தர்களுக்கு அளிக்கும் வெற்றி, பகவான் கிருஷ்ணரின் சங்கொலி முழக்கம், பகவான் மேல் நம்பிக்கை, தூய பக்தர்களின் கருணை. ஓகே,
பகுதி 2 பகுதி 3 வந்து பக்தவத்சல கிருஷ்ணா. அச்சுதா பக்தர்களிடம் உள்ள பிரியத்தில் வீழ்ச்சி அடையாதவன். அச்சுதானா என்ன? பக்தர்களிடம் உள்ள பிரியத்தில் வீழ்ச்சி அடையாதவர், பகவானின் ஆனந்தம், அனைத்தும் அறிபவர் கிருஷ்ணர் அப்படிங்கிறத இந்த 3வது பகுதியா பிரிச்சிருக்கு. 4வது பகுதி அர்ஜுனன் போரிட தயக்கம். அதுல போரிட தயக்கம் வரைச்சு என்ன பண்றான்? மனம் குழம்புறான். ராஜ்யத்தை அடைவதால் என்ன பயன் கேட்கிறான். பாவ செயல்களின் விளைவுகளினால் தயக்கம், போரினால் குடும்பங்களில் அழிவது அது அவசியமா, முடிவு எடுக்க முடியாத நிலை, மொத்தமா குழப்பமான நிலையில அர்ஜுனன் இருக்கான். ஸோ இந்த சாப்டர் வாழ்க்கைக்கான பாடம் என்ன? நாம் கிருஷ்ணரின் பக்கத்தில் இருந்தால், தர்மத்தின் பக்கத்தில், அதாவது கிருஷ்ணர்னால தர்மம்னு ஞாபகம் வரணும், பக்கத்தில் இருந்தால் அவரது அனைத்து சகாக்களும் நமக்கு உதவுவார். மங்களங்கள் பொருந்திய கிருஷ்ணர். அதனால கிருஷ்ணரை வந்து நம்ம எப்போதையும் வர்ஷிப் பண்ணணும். அவரை வர்ஷிப் பண்றதுக்கு நமக்கு ஈஸியஸ்ட் வே என்ன? டிவோஷனல் சர்வீஸ்ல இந்த 16 சொற்கள் கொண்ட ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த 16 சொற்கள் கொண்ட இந்த கிருஷ்ண மகாமந்திரத்தை தினமும் ஜபம் செய்வதே இந்த கலியின் கல்மஷத்தை நீக்கி அதன் தீய விளைவுகளிலிருந்து காத்துக்கொள்ள சிறந்த வழி. இதை தவிர வேறு வழி ஒன்றுமில்லை. வேத இலக்கியங்கள் அனைத்தையும் புரட்டி தேடினாலும் ஹரே கிருஷ்ண மந்திர ஜபத்தை தவிர கலி என்னும் இருண்ட பெருங்கடலே கடக்கும் மற்றொரு வழியை காண முடியாது. ஓகே, எஸ், இதோட இந்த சாப்டர் முடிகிறது. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் 3 டைம்ஸ் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லிவிட்டு கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா எல்லாரும் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே.